வீட்டில் இந்த சிலைகளை வைத்தால் வறுமை நீங்கும். வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை போக்க இந்த சிலைகளை வைத்தால் அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களும் நீங்கி வாழ்க்கை செழிப்பாகும். பண கஷ்டங்கள் நீங்கி வருமானம் அதிகரிக்கும். ஆமை சிலை. வீட்டில் ஆமை சிலை இருப்பது மங்களகரமானது. உலோகத்தால் செய்யப்பட்ட ஆமை சிலையை வடக்கு திசையில் வைப்பதால் பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்னப்பறவை சிலை. அன்னப்பறவை அன்பு, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாகும். படுக்கை அறையில் அன்னப்பறவையின் ஜோடி சிலையை வைத்தால் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில் அன்பு அதிகரிக்கும். கிளி சிலை. கிளி அன்பு மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாகும். வீட்டில் நேர்மறையான எண்ணங்களை அதிகரிக்கும். மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை அதிகரிக்கும். குழந்தைகளின் அறையில் கிளியின் சிலை அல்லது படத்தை வைத்தால் அவர்களின் கவனம் படிப்பை நோக்கி ஈர்க்கப்படும். மீன் சிலை. வீட்டில் மீன் வளர்ப்பது அல்லது சிலை வைப்பது இரண்டுமே மிகவும் மங்களகரமானது. வீட்டில் மீன் வளர்க்க முடியாவிட்டால் பித்தளை அல்லது வெள்ளி மீன் சிலைகளை வாங்கி வைக்கலாம். மீன் சிலையை வீட்டின் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நந்தி அல்லது பசு சிலை. பசுவுக்கு சேவை செய்வது கடமையாகவும் புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. பித்தளை அல்லது வெள்ளிக்கல்லால் செய்யப்பட்ட பசு அல்லது நந்தி சிலையை வீட்டில் வைப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களின் மனம் படிப்பில் ஈடுபடும். கன்றுடன் கூடிய பசு பூஜை அறையில் வைப்பதால் செல்வ வளத்தை உண்டாக்கும். ஒட்டக சிலை. ஒட்டகம் உறுதிப்பாடு, நம்பிக்கை மற்றும் முன்னேற்றத்துடன் தொடர்புடையது. ஒட்டக சிலை அல்லது படம் அல்லது சுவர் ஓவியம் வீட்டில் மற்றும் அலுவலகத்தில் வடமேற்கு திசையில் வைப்பதால் மன வலிமை அதிகரிக்கும். வியாபார முதலீடுகள் மீதான வருவாயை அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றலை பரப்பவும் உதவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை கொடுக்கும். யானை சிலை. வெள்ளி அல்லது பித்தளையால் ஆன யானை சிலையை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் யானை செல்வத்தின் அடையாளமாகும். இது தவிர ராகு தோஷம் இருந்தாலும் நீங்கும். வீட்டில் வெள்ளை யானையின் சிலையை வைத்திருந்தால் அது அந்த வீட்டின் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து வீட்டின் வறுமையை நீக்கி செல்வத்தை பெருக்கும்.